Hi friends, welcome to my channel. நீங்கள் என்ன கண்டென்ட் பார்க்க போறீங்கன்னா வாஷிங் மிஷின் அண்ட் ஃப்ரிட்ஜ் வாங்க போகிறேன். யாருக்காகனா எங்கள் அக்காவுக்காக. எங்கே பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி தான். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கள்ளக்குறிச்சி மெயின் ரோடு தான். இது பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போகிற வழியில் தான் இருக்குது கடை. எங்கே பார்த்தீங்கன்னா கடை துருவம் ரோட்டில் இருக்குது கடை. ஓகேங்களா? கள்ளக்குறிச்சி ஒரு ரவுண்டு வந்தாச்சு. இதான் பாருங்கள் கடை நேம் வந்து வெங்கலட்சுமி கடை நேமு. ஓகேங்களா? இதான் ஃப்ரண்ட் வியூ. இது பார்த்தீங்கன்னா துருவ ரோடு. உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க, என்னென்ன இருக்குன்ட்டு பார்க்கலாம். ஸோ ஓப்பனிங்லேயே பார்த்தீங்கன்னா எல்இடி டிவி வச்சுருக்காங்க. நம்ம பார்த்த ஃப்ரிட்ஜ் இது தான், இந்த கலர் தான். பார்த்தீங்கன்னா எல்இடி டிவி, ஃப்ரிட்ஜு, எல்ஜி, சாம்சங்கு, ஹையரு. ஸோ இதை மாதிரி நிறையா பிராண்டட்லாம் வச்சுருக்காங்க. டிவிலையும் அதேமாரி தான் வச்சுருக்காங்க. டிவிலேயும் நிறையா பிராண்டட்லாம் வச்சுருக்காங்க. நம்ம சர்வீஸ் ஆய் சொல்கிறோம், ஆய் சொல்லுவோம். ஸோ ஏசியும் வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா 2 ஃப்ளோர் வச்சுருக்காங்க. கீழே வந்து வாஷிங் மிஷினு, கீழே வந்து டிவி, ஃப்ரிட்ஜ் இருக்குது. மேலே பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின், குக்கரு, மிக்சி, ஸ்டவ், இந்த அடுப்பு பார்த்திங்கன்னா. இதில் பார்த்திங்கன்னா கேஸ் இருக்குது, இண்டக்ஷன் இருக்குது. ரெண்டும் சேர்த்தாப்பில் கூட அடுப்பு இருக்குது, கேஸ் அடுப்பு. ஓகேங்களா? ஹோம் அப்ளையன்ஸுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. ப்ரைஸும் பார்த்தா ஓரளவு கம்மியாக தான் இருக்குது. வாங்க நம்ம அவங்க கடையிலே கேட்டு பார்ப்போம். அவங்களே சொல்லுவாங்க எவ்வளோ என்ன மாதிரி ப்ரைஸுக்கு தராங்க, எப்படி இது தராங்க எப்படின்ட்டு. எம்ஆர்பிக்கும் இவங்க கொடுக்குற அமௌண்ட் எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க அவங்கள்ட்டே பார்க்கலாம். சொல்லுங்கண்ணா. ஏசிலாம் பார்த்தீங்கன்னா மற்ற இடத்தோட நமக்கு கம்மியாக கிடைக்கும். நீங்கள் செக் பண்ணி எடுக்கலாம். விலை மற்ற பிராண்டோட எல்லாத்துக்கும் நமக்கு கம்மியாக இருக்கும். ரேட்டு செக் பண்ணால் நம்மளுக்கு ரேட் தரேன். நீங்கள் வந்து செக் பண்ணி எடுக்கலாம். எல்லாம் இது கிரைண்டரு, கேஸ் ஸ்டவ், வாட்டர் ஹீட்ரு, மிக்ஸி கிரைண்டரு, அது எல்லாமே கம்மி. அதுக்கு தான் நம்ம இதான் மற்றபடி இந்த ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், ஏசி எடுத்துக்கலாம். இப்போ இது கஸ்டமருக்கு கொடுக்குறது ஆஃபர் மாரி ஏதாவது தருவீங்களா? இப்போ ஒரு சிலர் கடையில் வந்து பொங்கலுக்கு டிஸ்கவுண்ட் தராங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. இப்போ உதாரணம் எம்ஆர்பி இருக்குல்ல, 20 ஆகும் எம்ஆர்பி. ஓகே. அது வந்து அந்த 15%, 20% டேரெக்டாக இது வந்து 16. அதான் இப்போ நான் உங்களுக்கு தந்தது வந்து என்னன்னா எம்ஆர்பி ரேட்லேருந்து நாங்கள் இது குறைச்சி நாங்கள் சொல்லுவோம். டேரெக்டாக ரேட் சொல்லுவோம். அதே எம்ஆர்பியில் என்ன வருதோ அதே அமௌண்ட் தரீங்க, எக்ஸ்ட்ரா நீங்கள் ஆட் பண்ணல. நாங்கள் எதுவுமே இப்போ இதில் கழிச்சு இவ்வளோ இப்போ அந்த 5000 உங்களுக்கு வந்து ரேட்டு கம்மி, 4000 கம்மி, அந்த மாதிரி நாங்கள் சொல்ல டேரெக்டாகவே ரேட்டு சொல்லுவோம். ஓகே ஓகே. ப்ரைஸ் வந்து கம்மியாக பண்ணுவோம். டேரெக்டாக வந்து நான் வந்து 20 ஆகணும்னு சொல்லி ஒரு 15% போனால் இப்போ உங்களுக்கு ஒன்றும் 15 வரும். அதை நாங்கள் சொல்லுங்கள். டேரெக்டாக 16 தான் உங்களுக்கு போகும். ஸ்டாண்டு ஓகே. இப்போ டெலிவரி ஃப்ரீ. ஆமாங்க சார். அதேமாதிரி கிஃப்ட்டு ஒன்றும் பண்ணித்தரேன். சரி. இது ஏசி மற்ற இடத்துல நம்ம இந்த டைமில் வந்து நம்ம ஏசி சீசன் நம்ம இதில் நம்ம மெயினாக எல்லா இஎம்ஐ தான் நம்ம இதில் நெட் எல்லாம் போகும், இஎம்ஐ வரும், நம்மள்ட்ட ஈவனாக போகும். இப்போ இஎம்ஐ வந்து பேங்க்குள்ளே போகிறீங்க இல்லை ஃபினான்ஸில் போகிறீங்களா? எந்த பேங்க், எந்த ஃபினான்ஸு? இல்லை நீங்கள் பஜாஜ் லோனா? பஜாஜ், டிவிஎஸ், ஐடிஎஸ் 3. ஓகே ஓகே. இப்போ ஏசி ஃபிட் பண்ணுறீங்களா? சில இடத்துல இப்போ 3rd ஃப்ளோரில் இருப்பாங்க, 2nd ஃப்ளோரில் இருப்பாங்க, இல்லை கிரவுண்ட் ஃப்ளோர் இருப்பாங்க. இப்போ ஃபிட்டிங் வந்து ஒயரிங் எக்ஸ்ட்ரா காஸ்ட்டு நம்ம தரணுமா இல்லை இருக்கிறதே வருமா? 4 அடி தானே, 10 அடி வரும். 10 அடிங்க சார். அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா வேணால் நம்ம காப்பர் இதை எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். ஏன்னா அதுதான் கொஞ்சம் கஷ்டம் இல்லை, அது ரேட்டு கொஞ்சம் அதிகமாக வரும்ல. அது நாங்கள் 10 அடி தான் எங்களுக்கு பிராண்ட் வருது. 10 அடியில் 12 அடி வருது. ஓகேண்ணா. அதுக்கு மேலே நாங்கள் எங்களுக்கு தர முடியுது. அதுக்கு மேலே நம்ம தனியாக. இப்போ ஃபிட்டிங் வந்து தனியாக காசு உங்களுக்கு தரணுமா இல்லை எல்லாம் ஃப்ரீ தானே? ஃபிட்டிங் ஃப்ரீ. ஓகே. ஃபிட்டிங் ஃப்ரீ, எல்லாம் ஃப்ரீ. ஏசி ஃபிட்டிங் நீங்கள் வாங்குறதுக்கு இது பொறுத்து சர்வீஸ் வேணும்னா வாங்கிக்கலாம். இல்லை இன்வெர்டர் நான் இன்வெர்டர் மட்டும் தேவை. சர்வீஸ் இன்வெர்டருக்கு சர்வீஸ் தேவையில்லை. இன்வெர்டர் மாடலுக்கு நம்ம வேணால் நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம், காசு கொடுப்போம். நான் இன்வெர்டர் நாங்களே தந்துடுவோம். அதேமாதிரி ஏசி ஃபிட்டிங் சர்வீஸோட ஃப்ரீ வந்துடும். நம்ம எக்ஸ்ட்ரா ஸ்டாண்ட் வச்சு நம்ம தனியாக போய்க்கலாம். ஓகே. தேங்க்ஸ்ண்ணா.
அது பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்துடுச்சு. ஆட்டோவில் தான் நம்ம டெலிவரி பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இன்னும் 200 லிட்ரு, சாரி 200ன்ட்டேன், 215 லிட்ரு ஃப்ரிட்ஜு. வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா 7.5 kg. ஓகேங்களா, அந்த இதுதான் நம்ம ஆர்டர் பண்ணது. வீட்டுக்கே ஆர்டர் கொடுத்துட்டாங்க. டெலிவரி வந்து ஃப்ரீ தான், நம்ம எதுவும் கொடுக்கவே இல்லை. ஆட்டோக்காரருக்கு நம்ம பார்த்து டீ செலுக்கு மட்டும் கொடுத்தா போதும், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. அங்கே பாருங்கள், நான் வரலன்னு சொல்லிட்டு சர்வீஸ் தூக்கலான்னு ட்ரை பண்ணுறான். சர்வீஸ் இந்த ஆகும். நேற்று ஃபுல்லாக சர்வீஸு நம்மளை பிளேடு போட்டு அருன்னு அறுத்துட்டான். அப்போக்கா ஓப்பன் பண்ணுக்கா. நான் ஓப்பன் பண்ணிட்டேன், அப்புறம் நான் பண்ணு. நீ ஓப்பன் பண்ணு. என் கை ராசி பார்க்கலாமா எத்தனை நாள் நாளைக்குதுன்ட்டு? வாய் வைக்காது, நாங்களாம் பொறுப்பானவங்க. ஏய் இங்க பாருப்பா, சூப்பரா இருக்கு. இது ஸ்டிக்கர் தான், எடுத்துறலாம். ஏய் அதெல்லாம் எடுக்கக்கூடாது. இதெல்லாம் பாரு மச்சான், ஸ்டிக்கர். ஏய் இதுக்கு தான் சொல்லுச்சு. இதுக்கு தான் அப்பா வேணாம்னு சொன்னது. இல்லம்மா சொன்னா அப்படி. இங்க பாரு, இங்க தான் இருக்கு. அது எடுக்கக்கூடாது. சரி தயா, அது எடுக்கக்கூடாது. ஒட்டிடலாம். இதாண்டி இருக்கு. யாரா இப்படி வந்து வச்சிருக்கா? ஏய் எடுக்கக்கூடாது. போதுமா? இதை கூட அழகா எடுத்துருவான் இல்ல மச்சான்? ஏய் நான் எடுறா. சம்சார சம்சார பாடி பண்ணாதடா. சமரே வனச புத்தவி. இது நல்லா வெயிட்டா இருக்கு, கம்ஸ் மாதிரி. வெயிட்டா இருக்கு. சம்சார சூர. அது முடிச்சிரா படுக்க மாட்டாங்க. நீ அப்படியே சுத்தி போட்டு போடு. அங்கடா தூக்கி வைங்கடா பாத்துங்க. சம்சார சுத்த சவதம் சகுன். அச்சா போடு டைட்டா இல்ல லூசா. லைட் எரியுதா? கூலிங் ஆகுதா? இவ்வளோ லேட் ஆகுது. நீயே வந்து இங்க பாரு எவ்வளோ லேட்டாக தான்டா வரும். இங்கே பச்சை வரும்டா, வந்த பிறகு தான் வரும். இல்ல இங்க கூலிங் வரும். இப்ப லைட் எரியும் பாரு உள்ளார. ஓகேவா? ஓகே சுத்தமா தான். ஹே ஆஃப் ஆயிடுச்சு. நான் ஆஃப் ஆயிடுடா. இது கூட தள்ள பண்ணுங்க. கூலிங் ஆகுது பாரு, கூலிங் ஆகுது பாரு, கூலிங் ஆகுது பாரு. அதான் மச்சான் சுவிட்ச். கலர் தான் வருமா பாத்துக்கோ. கலர் தான் எனக்கு ஆகாது. நீ கொஞ்சம் வாய் அழுத்தி வைமா. சீக்கிரம் எடுத்து. ஏய் சிக்க வைடா விட்றா. ஸ்டாவிஷ் தெரியுமா? ஏன்டா என் தண்ணி ஊறா? மச்சான் இதுக்கு ஃப்ரிட்ஜ் நான் நகையா மாத்துறாங்க. ஏய் தல்றா. நீ தல்றா. நவுப்பா. சாவி இது என்னது? அதோட தையா ஒரே ஒரு பொட்டு வச்சு தெரிச்சு. மக்கீல அடிப்பாங்க. அப்படிலாம் அடிக்கக்கூடாது. சாவி தெளிச்சு விட்டுருந்தாங்க. தெளிக்கலாம் கூடாது. இது மரூன் கலர் தான் அப்பாவுக்கு பிடிக்கும். ஆனா நம்மளுக்கு ஃப்ரிட்ஜ் வரலையா வாய் தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ ஒன்று கிடைச்சு. பை பாய். கண்ணு, உறவு கண்ணு, பேய் கண்ணு, பிசாசு கண்ணு